ஹலோ ஃபுடீஸ், வெல்கம் டு ஆர்ஜி சங்கீதாஸ் vlog. இன்றைக்கி ஒரு யம்மியான கோபி65 சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி எப்படி பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஒரே ஒரு காலிஃப்ளவர், பெரிய காலிஃப்ளவர் இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு 3 to 4 நிமிஷம் போல் இந்த காலிஃப்ளவர்ஸை போட்டு நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் மேலே ஒரு சாஃப்டான ஒரு டெக்ஸ்டருக்காக மட்டுமே. இது கூட நான் கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக 3 to 4 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. இதில் இருக்கிற பூச்சி இதெல்லாம் செத்து போயிடும். அதுக்கப்புறமா அதை நம்ம நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் இந்த ரெசிபிக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட ரெட் சில்லி பவுடரும் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட சிக்கன் 65 மசாலாவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், 2 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு 1/2 டம்ளர் போல் தண்ணி ஊற்றி நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெட் சில்லி பவுடர் அதே மாதிரி இந்த டொமேட்டோ கெச்சப்பில் இருக்கிற அந்த கலர் நமக்கு நேச்சுரலாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம பண்ணோம் அப்படின்னா 65 நமக்கு நேச்சுரலாகவே நல்ல கலரில் கிடைக்கும். அதனால தான் நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 3/4 டம்ளர் கிட்ட தண்ணி தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இது தனியாக வச்சுக்கலாம். இப்போது வேறு ஒரு மிக்சிங் பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட மைதா இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த சாஸில் காலிஃப்ளவரில் போட்டு நம்ம நல்லா கோட் பண்ணதுக்கப்புறமா வேறொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வெட்டி வச்சுருக்கிற எல்லா காலிஃப்ளவர்ஸ்லையும் இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ காலிஃப்ளவரில் காரம், உப்பு, அந்த மசாலா இதெல்லாம் நமக்கு நல்லா இறங்கி 65 ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா காலிஃப்ளவர்ஸையும் கோட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இதில் ஊற வைக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு கோட் பண்ணி நல்லா அந்த தண்ணி கீழே இறங்குற அளவுக்கு ட்ரைன் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெட்டி வச்சுருந்த எல்லா காலிஃப்ளவர்ஸையும் இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பேலன்ஸ் இருக்கிற இந்த தண்ணியை தான் நம்ம இந்த மிக்சரோட ஆட் பண்ண போகிறோம். நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். மாவுகளை கலந்து விட்டுக்கலாம். இந்த மிக்சர் ஆட் பண்ணி நல்லா ஒரு பேஸ்டாக கொண்டு வந்துடலாம். கட்டி இல்லாமல் நல்லா உடைச்சி விட்டு நல்ல ஒரு பேஸ்டாக கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டியாக எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வெட்டி வச்சிருக்கிற காலிஃப்ளவர்ஸை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஒரு பிடி போல் கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு காலிஃப்ளவர்ஸ் பொரிஞ்சு வரும்போது இந்த கருவேப்பிலையும் பொரிஞ்சு வரும். கோபி65யோட இந்த கருவேப்பிலையும் சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா யூ ஜஸ்ட் லிவ். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா கோபியோட எல்லா இடத்துலையும் படணும். இப்போ சூடான எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக பேட்சாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு நல்ல வாசனை வந்துட்டுருக்கு. எஸ், நம்ம கோபி ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு கிறிஸ்பியாக வராது. அதனால் கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி பேட்சாக போட்டு பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுமே ஆட் பண்ணாமல் நம்ம கோபி65 நல்ல கலராகவும் வந்துட்டுருக்கு. ஸோ நல்ல கிறிஸ்பியான இந்த கோபி65 ஈஸியான மெத்தடில் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Enjoy the recipe. Thanks for watching.